அவரா திரும்பி என்கிட்ட வந்தா கூட நான் அவரோட சேர்ந்து வாழ முடியாது. புருஷன் பொண்டாட்டி உறவுங்கிறது 2 பேரும் மனசு சம்மந்தப்பட்டது. அது யாரும் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது. இப்ப எதுக்காக அவர் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து அந்த உறவை கொச்சப்படுத்துறீங்க? முதல்ல இந்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்குங்க. அவர் வீட்டுக்கு போட்டோம். இந்த கல்யாணம் நடக்கட்டுமா? நீங்க என்ன உங்க பொண்ணா நினைச்சு, அண்ணே நீங்க என்ன கூட பிறந்தவளா நினைச்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம அவரை வீட்டுக்கு அனுப்புங்க. ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுக்கறேன். இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க, நான் இனிமே உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.